ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். டுடே என்ன கண்டென்ட்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன மாண்டேஜ் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கிறேன். வேற எங்கேயும் இல்லை, எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் ஷூட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீடு வந்து கொஞ்சம் காடு மாதிரி இருக்க ஏரியாவில் தான், கொஞ்சம் நல்ல இன்டீரியரில். அங்கே வந்து எப்போவுமே வந்து மார்னிங் மேட்சோ வந்து நான் வாக்கிங் கூப்பிட்டு போவேன். கூப்பிட்டு போகையில் வந்து சன்ரைஸ்லாம் ஆகி கொஞ்சம் பார்க்குறக்கே கொஞ்சம் அழகாக இருக்கும். அதனால் சரி ஓகே நம்ம ஷூட் பண்ணி பார்ப்போம். இதான் ஃபஸ்ட் டைம் ஷூட் பண்ணுறேன், அதனால் ஷூட் பண்ணி பார்ப்போம், ஷூட் பண்ணி உங்களுக்கெல்லாம் காட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன மாண்டேஜ் வீடியோ வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். அதை பாருங்கள். வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதில் எந்த கிளிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே போகிற போக்கில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக அப்படியே வந்து கமெண்ட்டும் பண்ண சொல்லுங்கள். போன வீடியோலலாம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே போல் வர வீடியோஸ்க்கு இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட லைக்ஸு கமெண்ட்ஸ் எல்லாம் தான் வந்து என்னை இன்னும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா என்னை வீடியோஸ் பண்ண வைக்கும். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் சப்போர்ட்டிங்.